இடம் புலங்க வரும் தாய் குலமே வருக தொட்ட இடம் துலங்க வரும் தாய் குலமே வருக கண்பட்ட இடம் பூமலரும் பொன்மகளே வருக பொன்மகளே வருக நீ வருக வணக்கத்திற்குரிய பெரியோர்களே, என்னை வாழ வைக்கும் தெய்வங்களாகிய தாய்மார்களே, புரட்சி தலைவரின் இரத்தத்தின் இரத்தமான உடன்பிறப்புகளே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இதய தெய்வம் புரட்சி தலைவர் அவர்கள் மறைவிற்கு பிறகு கழகம் இரண்டாக உடைந்தது. அப்போது சட்டமன்ற தேர்தல் நடைபெற்றது. அதில் 33% வாக்குகளை மட்டுமே பெற்ற கருணாநிதி ஆட்சிக்கு வந்தார். ஆனால் மிக பெரும்பான்மையான மக்கள் கருணாநிதியை ஏற்றுக்கொள்ளவில்லை. இதனை புரிந்து கொண்ட புரட்சி தலைவரின் உடன்பிறப்புகள் அனைவரும் ஒன்று சேர்ந்து பொதுச் செயலாளர் பொறுப்பில் இருந்து தொடர்ந்து இயக்கத்தை நடத்தும் பொறுப்பை என்னிடம் தந்துள்ளனர். அனைவரது ஆதரவோடும் ஒத்துழைப்போடும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தலைமையேற்று நடத்தி வருகிறேன். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் நமக்கு தந்த வெற்றி சின்னமான இரட்டை இலை சின்னத்தையும் திரும்ப பெற்றிருக்கிறோம். அதற்கு பிறகு நடைபெற்ற மதுரை கிழக்கு, மருங்காபுரி, பெரணமல்லூர் ஆகிய 3 இடைத்தேர்தல்களிலும் வெற்றியடைந்தோம். 1989 நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் சரித்திர சிறப்புமிக்க வெற்றியை கழகம் பெற்றது. எனது வேண்டுகோளினை ஏற்று தமிழகத்தில் ஒரு இடத்தில் கூட வெற்றி பெற விடாமல் திமுகவை படுதோல்வி அடையச் செய்தீர்கள். எங்களது வெற்றிகள் எல்லாவற்றிலும் மூலபலமாக இருந்து வரும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போது மீண்டும் தேர்தல் வருகிறது. அதில் எங்களுக்கு இரட்டை இலை சின்னத்தில் வாக்களிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். எங்களுடைய ஆதரவு பெற்ற எங்கள் கூட்டணியின் வேட்பாளர்களையும் ஆதரிக்கும்படி வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். திமுக தலைவர் கருணாநிதி 2 காலம் ஆட்சியில் இருந்தார். அக்கிரம ஆட்சியை நடத்தினார். எதிர்கட்சிகளை அழிக்க எல்லா முயற்சிகளையும் மேற்கொண்டார். குறிப்பாக என்னை அரசியலிலிருந்தே ஒழித்துவிட வேண்டும் என்று கருணாநிதி பகிரங்கமாகவே பகீரத முயற்சி எடுத்துக்கொண்டார். கிரிமினல் சட்டங்களில் சொல்லப்பட்டுள்ள குற்றங்களை செய்ததாலும் செய்ய உடந்தையாக இருந்ததாலும் சட்டமன்றத்தில் கருணாநிதி நிதிநிலை அறிக்கையை படிக்கக்கூடாதென ஆட்சேபித்தேன். அன்றைய தினம் சட்டமன்றத்தில் 4 பக்கங்களிலிருந்தும் திமுக அமைச்சர்களும் எம்எல்ஏக்களும் என்னை தாக்கினார்கள், காலால் எட்டி உதைத்தார்கள், பெண்ணென்றும் பாராமல் கொடுமைப்படுத்தினார்கள், மானபங்கப்படுத்த முயன்றார்கள். இவ்வளவும் முதல்வராக இருந்த கருணாநிதி கண் முன்னாலேயே நடந்தது. சென்ற ஆண்டு பாண்டிச்சேரி சட்டமன்ற தேர்தலின் போது நான் சென்னைக்கு திரும்பிக் கொண்டிருந்தேன். ஒரு லாரியை கொண்டு என் கார் மீது மோதி என்னை கொல்ல சரி செய்தனர். அந்த கொலை முயற்சியிலிருந்தும் உங்கள் நல்லாசியால் உயிர் தப்பினேன். அது பற்றி ஒரு நீதி விசாரணை நடத்த வேண்டும் என்று கேட்டேன். ஆனால் ஆட்சியாளர்கள் அந்த கிரிமினல் வழக்கையே நான் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருந்த போதே
அவசர அவசரமாக முடித்து விட்டனர். லாரி டிரைவருக்கு 1750 ரூபாய் அபராதம் விதித்ததோடு ஒரு மிகப்பெரிய கொலை சதி மூடி மறைக்கப்பட்டது. இக்கொலை முயற்சிக்கு பின்னணியாக இருந்த திமுகவினரின் சதி வேலைகள் பற்றி தமிழ்நாட்டு மக்கள் தெரிந்து கொள்ள முடியாமலேயே போய்விட்டது. சுயலாபத்திற்காக எதையும் செய்யக்கூடிய திமுகவை சென்ற நாடாளுமன்ற தேர்தலில் படுதோல்வி அடைய செய்தீர்கள். அதுபோல வரும் தேர்தலிலும் திமுகவினருக்கு நல்ல பாடம் புகட்ட வேண்டுகிறேன். எனக்கு இழைத்த கொடுமைகளோடு நில்லாது தேச விரோத நடவடிக்கைகளில் ஈடுபட்டார்கள். நாட்டையே அந்நிய சக்திகளுக்கு காட்டி கொடுத்தார்கள். வன்முறைகள் வளர்வதற்கு ஒத்துழைப்பை தந்தார்கள். இவ்வாறான தேச விரோத காரணங்களுக்காக மத்திய அரசு கருணாநிதியின் ஆட்சியை பதவி நீக்கம் செய்திருக்கிறது. இம்மாதிரி தேச நலன்களுக்கு விரோதமானவர்களை பொது வாழ்க்கையிலிருந்தே அகற்ற வேண்டுமென கேட்டுக்கொள்கிறேன். பொறுப்பற்ற ஆட்சி நடத்தி விலைவாசி உயர்விற்கு காரணமானவர்கள், பேச்சிலும் செயலிலும் கண்ணியத்தை காப்பாற்ற தவறியவர்கள், மக்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை மறந்தவர்கள், நாட்டு நலனை விட தங்கள் வீட்டு நலனை பெரிதாக மதித்தவர்கள், லஞ்ச லாவண்ய ஊழலில் பகிரங்கமாக ஈடுபட்டவர்கள், ஒழுங்கு கட்டுப்பாடு ஆகியவற்றை துச்சமென மதித்தவர்கள், இவ்வாறு பேரறிஞர் அண்ணாவின் கொள்கைகளை மறந்து அரசியல் அநாகரிகத்தை வளர்த்த திமுகவுக்கு இந்த தேர்தல் முடிவு தக்க பாடமாக அமைய வேண்டும். ஏழை எளியவர்களுக்காக ஆட்சி பொறுப்பினை ஏற்று சிறப்புடன் ஆண்ட புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் வழியில் நடக்கும் எங்களுக்கு உங்களுடைய முழுமையான ஆதரவை தாருங்கள் என பணிவோடு வேண்டுகிறேன். இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்களியுங்கள். எங்களுடைய ஜனநாயக முற்போக்கு கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து வெற்றி பெற செய்யுங்கள் என்று உங்களை இருகரம் கூப்பி வேண்டுகிறேன். அண்ணா நாமம் வாழ்க, புரட்சித் தலைவர் நாமம் வாழ்க. நன்றி, வணக்கம். தலைவரின் ரத்தத்தின் ரத்தங்களே, புரட்சி தலைவிக்கு ஓட்டு போட வாங்க, நீங்க ஓட்டு போட வாங்க. புரட்சி தலைவரின் ரத்தத்தின் ரத்தங்களே, புரட்சி தலைவிக்கு ஓட்டு போட வாங்க, நீங்க ஓட்டு போட வாங்க. தாய்க்குலமே தமிழினமே, தாய்க்குலமே தமிழினமே, நம்ம புரட்சி தலைவிக்கு ஓட்டு போட்டு நீங்க வாழ்த்து கூற வாங்க, ஓட்டைக்கு வாழ்த்து கூற வாங்க. புரட்சி தலைவரின் ரத்தத்தின் ரத்தங்களே, புரட்சி தலைவிக்கு ஓட்டு போட வாங்க, நீங்க ஓட்டு போட வாங்க. புரட்சி தலைவரின் திருக்கரத்தாலே செங்கோல் தந்தாரு, தலைவிக்கு செங்கோல் தந்தாரு. புரட்சி தலைவரின் திருக்கரத்தாலே செங்கோல் தந்தாரு, தலைவிக்கு செங்கோல் தந்தாரு. அயராதுழைத்து மக்கள் மனதிலே அன்பை வளர்த்த சொன்னாரு, அயராதுழைத்து மக்கள் மனதிலே அன்பை வளர்க்க சொன்னாரு. அண்ணா திமுக என்னும் நான்கு எழுத்திலே, அண்ணா திமுக என்னும் நான்கு எழுத்திலே, தலைவியின் நாடி துடிப்புகள் இருக்கும் என்று தலைவர் சொன்னாரு, அதையும் அன்றே சொன்னாரு. புரட்சி தலைவரின் ரத்தத்தின் ரத்தங்களே, புரட்சி
புரட்சி தலைவிக்கு ஓட்டு போடவாங்க நீங்க ஓட்டு போடவாங்க தாய் குலமே தமிழினமே தாய் குலமே தமிழினமே நம்ம புரட்சி தலைவிக்கு ஓட்டு போட்டு நீங்க வாழ்த்து கூறவாங்க ஓட்டைக்கு வாழ்த்து கூறவாங்க புரட்சி தலைவரின் ரத்தத்தின் ரத்தங்களே புரட்சி தலைவிக்கு ஓட்டு போடவாங்க நீங்க ஓட்டு போடவாங்க தலைவர் மறைந்ததும் தனியொரு பெண்ணாய் தலைவியும் நின்றார் எதிரிலே பகைவரை கண்டார் தலைவர் மறைந்ததும் தனி ஒரு பெண்ணாய் தலைவியும் நின்றார் எதிரிலே பகைவரை கண்டார் அடுத்தது என்ன செய்வது என்று அறிவு கணக்கு போட்டார் அடுத்தது என்ன செய்வது என்று அறிவு கணக்கு போட்டார் அண்ணா திமுக என்னும் நான்கு எழுத்திலே அண்ணா திமுக என்னும் நான்கு எழுத்திலே தன் வாழ்வை இணைத்தே வாழ்வதை கண்டே தொண்டர்கள் வந்தாங்க இன்னும் தொண்டர்கள் வருவாங்க புரட்சி தலைவரின் ரத்தத்தின் ரத்தங்களே புரட்சி தலைவிக்கு ஓட்டு போடவாங்க நீங்க ஓட்டு போடவாங்க தாய் குலமே தமிழினமே தாய் குலமே தமிழினமே நம்ம புரட்சி தலைவிக்கு ஓட்டு போட்டு நீங்க வாழ்த்து கூறவாங்க ஓட்டைக்கு வாழ்த்து கூறவாங்க புரட்சி தலைவரின் ரத்தத்தின் ரத்தங்களே புரட்சி தலைவிக்கு ஓட்டு போடவாங்க நீங்க ஓட்டு போடவாங்க எங்கள் வெற்றி இலை அது இருக்கும் வரை நமக்கு அச்சமில்லை அது இருக்கும் வரை நமக்கு
மெதுவா நட நடந்து பொட்டு வச்சு பூ முடிச்சு ஒட்டி யானம் போட்டிக்கிட்டு ஓட்டு போட போற பொண்ணே நில்லு எந்த சின்னத்துக்கு போட போற சொல்லு எந்த சின்னத்துக்கு போட போற நீ சொல்லு மெட்டி போட்டு எட்டி வச்சு மெதுவா நட நடந்து பொட்டு வச்சு பூ முடிச்சு ஒட்டி யானம் போட்டுக்கிட்டு ஓட்டு போட போற மாமா நானோ எங்க ரெட்டையில சின்னத்துக்கு போட போறேன் நான் ரெட்டையில சின்னத்துக்கு போட போறேன் மெட்டி போட்டு எட்டு வச்சு மெதுவா நட நடந்து பொட்டு வச்சு பூ முடிச்சு ஒட்டி யானம் போட்டுக்கிட்டு ஓட்டு போட போற பொண்ணே நில்லு எந்த சின்னத்துக்கு போட போற சொல்லு எந்த சின்னத்துக்கு போட போற நீ சொல்லு மெட்டி போட்டு எட்டு வச்சு மெதுவா நட நடந்து பொட்டு வச்சு பூ முடிச்சு ஒட்டி யானம் போட்டுக்கிட்டு ஓட்டு போட போற மாமா நானோ எங்க ரெட்டையில சின்னத்துக்கு போட போறேன் நான் ரெட்டையில சின்னத்துக்கு போட போறேன் என்ன சொன்னார் நீ கேளு அம்மாவுக்கு வாழ்த்து பாடு என்றும் நல்லா நீ வாழு ஏழை பாழை நாளும் வாழ காலம் இங்கு வந்தாச்சு நானும் நீயும் நியாயம் கேட்க நேரம் இங்கு வந்தாச்சு நாளை வந்திடும் நம்ம ராஜாங்கம் எல்லோருக்கும் சமம் புரட்சி தலைவி அமைக்கும் அரசாங்கம் நல்வாழ்வையே தரும் இரட்டையிலையே அன்றும் இன்றும் என்றுமே வென்றிடும் மெட்டி போட்டு எட்டு வச்சு மெதுவா நட நடந்து போட்டு வச்சு பூ முடிச்சு ஒட்டி யானம் போட்டு கெட்டு ஓட்டு போட போற பொண்ணே நில்லு
எந்த சின்னத்துக்கு போட போற சொல்லு, எந்த சின்னத்துக்கு போட போற நீ சொல்லு. மெட்டு போட்டு எட்டி வச்சு மெதுவா நடை நடந்து பொட்டு வச்சு பூ முடிச்சு ஒட்டியானும் போட்டுக்கிட்டு ஓட்டு போட போற மாமா நானோ. எங்க ரெட்டையில சின்னத்துக்கு போட போறேன், நான் ரெட்டையில சின்னத்துக்கு போட போறேன். மெட்டி போட்டு எட்டு வச்சு மெதுவா நடந்து பொட்டு வச்சு பூ முடிச்சு ஒட்டி யானம் போட்டுக்கிட்டு ஓட்டு போட போற பொண்ணே நில்லு. எந்த சின்னத்துக்கு போட போற சொல்லு, எந்த சின்னத்துக்கு போட போற நீ சொல்லு. மெட்டி போட்டு எட்டி வச்சு மெதுவா நடை நடந்து பொட்டு வச்சு பூ முடிச்சு ஒட்டி யானம் போட்டுக்கிட்டு ஓட்டு போட போற மாமா நானோ. எங்க ரெட்டையில சின்னத்துக்கு போட போறேன், நான் ரெட்டையில சின்னத்துக்கு போட போறேன். எட்டு வச்சு மெதுவா நட நடந்து பொட்டு வச்சு பூ முடிச்சு ஒட்டி யானம் போட்டுக்கிட்டு ஓட்டு போட போற பொண்ணே நில்லு. எந்த சின்னத்துக்கு போட போற சொல்லு, எந்த சின்னத்துக்கு போட போற நீ சொல்லு. மெட்டி போட்டு எட்டி வச்சு மெதுவா நடை நடந்து பொட்டு வச்சு பூ முடிச்சு ஒட்டி யானம் போட்டுக்கிட்டு ஓட்டு போட போற மாமா நானோ. எங்க ரெட்டையில சின்னத்துக்கு போட போறேன், நான் ரெட்டையில சின்னத்துக்கு போட போறேன். மெட்டி போட்டு எட்டு வச்சு மெதுவா நட நடந்து பொட்டு வச்சு பூ முடிச்சு ஒட்டி யானம் போட்டுக்கிட்டு ஓட்டு போட போற பொண்ணே நில்லு. எந்த சின்னத்துக்கு போட போற சொல்லு, எந்த சின்னத்துக்கு போட போற நீ சொல்லு. மெட்டி போட்டு எட்டி வச்சு மெதுவா நட நடந்து பொட்டு வச்சு பூ முடிச்சு ஒட்டி யானம் போட்டுக்கிட்டு ஓட்டு போட போற மாமா நானோ. எங்க ரெட்டையில சின்னத்துக்கு போட போறேன், நான் ரெட்டையில சின்னத்துக்கு போட போறேன். Yeah.
பார்த்து போட வேணும், தாய் குழந்தை ஒன்னா சேர வேணும், நம்ம தலைவியோட ஆட்சி அமைய வேணும், அந்த ரெட்டை இலையில முத்திரை குத்தி பொட்டில போட வேணும், ஓட்டு போடும் போது பார்த்து போட வேணும், தாய் குழந்தை ஒன்னா சேர வேணும், நம்ம தலைவியோட அமைய வேணும், நம்ம தலைவியோட ஆட்சி அமைய வேணும், நம்ம தலைவியோட ஆட்சி அமைய வேணும், நம்ம தலைவியோட ஆட்சி அமைய நடக்க போகுது
கவிதை பாடும் வானம் பாடி நாடோடி கவிதை பாடும் வானம் பாடி நல்ல வானம் பாடி நல்லோர்கள் அன்புடன் கூறும் வாழ்த்துக்கள் கோடி நல்ல வாழ்த்துக்கள் கோடி மலரட்டும் இங்கே தலைவியின் ஆட்சி மலரட்டும் இங்கே தலைவியின் ஆட்சி புரட்சி தலைவியின் ஆட்சி நாடோடி கவிதை பாடும் வானம் பாடி நல்ல வானம் பாடி நல்லோர்கள் அன்புடன் கூறும் வாழ்த்துக்கள் கோடி நல்ல வாழ்த்துக்கள் கோடி கவிதைக்கு தலைமை தாங்கிய பெண்மை ஆட்சியின் தலைமை காண்கிறது கடற்கரை மாலையில் உலகிய தென்றல் சூரிய கதிரை சுடுகிறது ஆங்கிலம் படித்து தமிழையும் அறிந்து ஆறு மொழிகளை அறிந்தவர் இங்கே ஆட்சிக்கு வருவது தெரிகிறது அவரே ஆட்சிக்கு வருவது தெரிகிறது நாடோடி கவிதை பாடும் வானம் பாடி நல்ல வானம் பாடி நல்லோர்கள் அன்புடன் கூறும் வாழ்த்துக்கள் கோடி நல்ல வாழ்த்துக்கள் கோடி மலரட்டும் இங்கே தலைவியின் ஆட்சி மலரட்டும் இங்கே தலைவியின் ஆட்சி புரட்சி தலைவியின் ஆட்சி நாடோடி கவிதை பாடும் வானம் பாடி நல்ல வானம் பாடி நல்லோர்கள் அன்புடன் கூறும் வாழ்த்துக்கள் கோடி நல்ல வாழ்த்துக்கள் கோடி தீபங்கள் ஏந்தும் வார்த்தைகள் நியாயத்தின் தீர்ப்புகள் கூறும் தலைவியின் நெஞ்சம் தாமரையாகும் தமிழனும் சோலை அவர் புகழ் பாடும் ஆனந்த கங்கை நடந்து வரும் இங்கே ஆனந்த கங்கை நடந்து வரும் அன்புடன் கூறும் வாழ்த்துக்கள் கோடி நல்ல வாழ்த்துக்கள் கோடி மலரட்டும் இங்கே தலைவியின் ஆட்சி மலரட்டும் இங்கே தலைவியின் ஆட்சி புரட்சி தலைவியின் ஆட்சி நாடோடி
கவிதை பாடும் வானம்பாடி நல்ல வானம்பாடி நல்லோர்கள் நண்புடன் கூறும் வாழ்த்துக்கள் கோடி நல்ல வாழ்த்துக்கள் கோடி பத்தரமாத்து தங்கமான தாய் குலமே எங்க தாய் குலமே நீங்க முத்தர குத்த வேணுமம்மா ரட்டை இலையிலே ஆமா ரட்டை இலையிலே அடடட பத்தரமாத்து தங்கமான தாய் குலமே எங்க தாய் குலமே நீங்க முத்தர குத்த வேணுமம்மா ரட்டை இலையிலே ஆமா ரட்டை இலையிலே இத்திரை மீது வந்த நிலவாய் எங்கம்மா புரட்சி தலைவியம்மா இத்திரை மீது வந்த நிலவா எங்கம்மா புரட்சி தலைவியம்மா அவங்க சொத்து சுகமே நம்மள போல ஏழைங்கத்தான் பத்தரமாத்து தங்கமான தாய் குலமே எங்க தாய் குலமே நீங்க முத்துர குத்த வேணுமம்மா ரட்டை இலையிலே ஆமா ரட்டை இலையிலே இத்திரை மீது வந்த நிலவா எங்கம்மா புரட்சி தலைவியம்மா அவங்க சொத்து சுகமே நம்மள போல ஏழைங்கத்தான் ஆமா ஏழைங்கத்தான் அகத்தில் பிறந்த மங்கைய திலகம் அந்த சிங்கத்தோட மன துணிவோ இமயத்தில் சிகரம் மாசி மாதம் அகத்தில் பிறந்த மங்கைய திலகம் அந்த சிங்கத்தோட மன துணிவோ இமயத்தில் சிகரம் எதிரில் வரும் துன்பம் கண்டு அஞ்சுவதில்லை எதிரில் வரும் துன்பம் கண்டு அஞ்சுவதில்லை தான் எடுத்த செயலை முடிக்காம விடுவதும் இல்லை தாய்க்குள்ளங்கள் வாழ்த்துகின்ற தர்மத்தின் தலைவி இனி தமிழகத்தில் முதல்வராகும் தனி பெரும் தலைவி பத்தரமாத்து தங்கமான தாய் குலமே எங்க தாய் குலமே நீங்க முத்துர குத்த வேணுமம்மா ரட்டை இலையிலே இத்திரை மீது வந்த நிலவா எங்கம்மா புரட்சி தலைவியம்மா அவங்க சொத்து சுகமே நம்மள போல ஏழைங்கத்தான் உயர்வதை கண்டு அந்த வேதனையில் அம்மா மனசு துடிப்பதும் உண்டு விளைவாசிகள் ஆணை போல உயர்வதை கண்டு அந்த வேதனையில் அம்மா மனசு துடிப்பதும் உண்டு எதையும் தாங்கும் இதயம் கொண்ட தலைவர் வாரிசு எதையும் தாங்கும் இதயம் கொண்ட தலைவர் வாரிசு இனி ஏழைகளின் வாழ்வுக்காக ஒளித்திடும் முரசு தாய்க்குளங்கள் வாழ்த்துகின்ற தர்மத்தின் தலைவி இனி தமிழகத்தின் முதல்வராகும் தனி பெரும் தலைவி பத்தரமாத்து தங்கமான தாய்க்குளமே எங்க தாய்க்குளமே நீங்க முத்திர குத்த வேணும் அம்மா ரட்டை இலையிலே அம்மா ரட்டை இலையிலே இத்திர
குதிரை மீது வந்த நிலவா எங்கம்மா புரட்சி தலைவி அம்மா அவங்க சொத்து சுகமே நம்மள போல ஏழைங்க தான் ஆமா ஏழைங்க தான் பத்தரமாத்து தங்கமான தாய் குலமே எங்க தாய் குலமே நீங்க முத்திர குத்த வேணும் அம்மா ரெட்டை இலையிலே ஆமா ரெட்டை இலையிலே இத்திரை மீது வந்த நிலவா எங்கம்மா புரட்சி தலைவி அம்மா அவங்க சொத்து சுகமே நம்மள போல ஏழைங்க தான் பத்தரமாத்து தங்கமான தாய் குலமே எங்க தாய் குலமே நீங்க முத்திர குத்த வேணும் அம்மா ரெட்டை இலையிலே அம்மா ரெட்டை இலையிலே அம்மா ரெட்டை இலையிலே அம்மா ரெட்டை இலையிலே மக்கள் பக்கம் இன்று வீசுகின்றது காலம் கூட நேரில் வந்து சாட்சி சொன்னது காற்று மக்கள் பக்கம் இன்று வீசுகின்றது காலம் கூட நேரில் வந்து சாட்சி சொன்னது ஆட்சி தேரில் புரட்சி தலைவி அமர போகிறார் ஆட்சி தேரில் புரட்சி தலைவி அமர அனைவருக்கும் நன்மை செய்து ஆளப் போகிறார் நாட்டை ஆளப் போகிறார் காற்று மக்கள் பக்கம் இன்று வீசுகின்றது காலம் கூட நேரில் வந்து சாட்சி சொன்னது ஆட்சி தேரில் புரட்சி தலைவி அமரப் போகிறார் அனைவருக்கும் நன்மை செய்து ஆளப் போகிறார் நாட்டை ஆளப் போகிறார் மக்கள் வேலை வாய்ப்பை அதிகமாக்கி வறுமை போக்குவார் புதிய புதிய ஆலைகளாய் நாட்டினிலே உதயமாகுமே நம்ம விவசாயிக்கு பழைய கடன் சுமையும் தீருமே கிராமங்கள் அத்தனைக்கும் குடிநீரை வழங்குவார் கிழக்கு வானம் போல் சிரித்து அன்புடனே வாழ்த்துவார் கிராமங்கள் அத்தனைக்கும் குடிநீரை வழங்குவார் கிழக்கு வானம் போல் சிரித்து காற்று மக்கள் பக்கம் இன்று வீசுகின்றது காலம் கூட நேரில் வந்து சாட்சி சொன்னது ஆட்சி தேரில் புரட்சி தலைவி அமர போகிறார் அனைவருக்கும் நன்மை செய்து ஆள போகிறார் நாட்டை ஆள போகிறார் ஆலயங்கள் போலே மூளை முழுக்கில் கூட மருத்துவமனை கட்டி தருவார் அரிசி பருப்பு விலையை தனது ஆட்சி காலம் முழுவதும் ஒரு நிலையில் வைத்திருந்த தலைவர் போல ஆளுவார் அரிசி பருப்பு விலையை தனது ஆட்சி காலம் முழுவதும் ஒரு நிலையில் வைத்திருந்த தலைவர் போல ஆளுவார் காற்று மக்கள் பக்கம் இன்று வீசுகின்றது காலம் கூட ஆ
ஆட்சி தேரில் புரட்சி தலைவி அமர போகிறார் ஆட்சி தேரில் புரட்சி தலைவி அமர போகிறார் அனைவருக்கும் நன்மை செய்து ஆள போகிறார் நாட்டை ஆள போகிறார் நாட்டை ஆள போகிறார் நாட்டை ஆள போகிறார் நாட்டை ஆள போகிறார் இதயத்திலே உங்கள் பெயர் உதயமானது அதை எழுதுகின்ற போது வார்த்தை புதையலானது இதயத்திலே உங்கள் பெயர் உதயமானது அதை எழுதுகின்ற போது வார்த்தை புதையலானது புரட்சி தலைவி என்ற பெயர் வேதம் அல்லவா புரட்சி தலைவி என்ற பெயர் வேதம் அல்லவா உங்கள் புகழ் எழுதும் சரித்திரம் ஓர் கோயில் அல்லவா கோயில் அல்லவா இதயத்திலே உங்கள் பெயர் உதயமானது அதை எழுதுகின்ற போது வார்த்தை புதையலானது புரட்சி தலைவி என்ற பெயர் வேதம் அல்லவா புரட்சி தலைவி என்ற பெயர் வேதம் அல்லவா உங்கள் புகழ் எழுதும் சரித்திரம் ஓர் கோயில் அல்லவா கோயில் அல்லவா எங்கள் சிறை நிலவு வளர்ந்து வளர்ந்து பௌர்ணமி நாள் வந்து விட்டது பக்குவமாய் தானியத்தை களஞ்சியத்தில் சேர்த்து வைக்கணும் சில பதங்களையும் சுட்டெரித்து சாம்பலாக்கணும் இரட்டை இலை வெற்றி சின்னம் என்று பாடணும் இதய தெய்வம் பேரை சொல்லி ஒன்று சேரணும் கடவுள் எதிரில் வந்த போதும் ஓட்டு கேட்கணும் கட்சிக்காக ஒன்றுபட்டு நாட்டை காக்கணும் கட்சிக்காக ஒன்றுபட்டு நாட்டை காக்கணும் தமிழருக்கு தொழுது செய்யும் படை நடக்கணும் எங்கள் தலைவியோடு தமிழினமே தொடர்ந்து போகணும் தமிழருக்கு தொழுது செய்யும் படை நடக்கணும் எங்கள் தலைவியோடு தமிழினமே தொடர்ந்து போகணும் எங்கள் தலைவியோடு தமிழினமே தொடர்ந்து போகணும் இதயத்திலே உங்கள் பெயர் உதயமானது அதை எழுதுகின்ற போது வார்த்தை புதையலானது புரட்சி தலைவி என்ற பெயர் வேதம் அல்லவா புரட்சி தலைவி என்ற பெயர் வேதம் அல்லவா உங்கள் புகழ் எழுதும் சரித்திரம் ஓர் கோயில் அல்லவா கோயில் அல்லவா
இதயத்திலே உங்கள் பெயர் உதயமானது அதை எழுதுகின்ற போது வார்த்தை புதையலானது புரட்சி தலைவி என்ற பெயர் வேதம் அல்லவா புரட்சி தலைவி என்ற பெயர் வேதம் அல்லவா உங்கள் புகழ் எழுதும் சரித்திரம் ஓர் கோயில் அல்லவா கோயில் அல்லவா வந்து என்னை சேரும் அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் உன்னை சேரும் வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும் அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் உன்